நம்ம கரூர்ல முதல் முறையா தமிழகத்திலேயே 4வது ஷோரூமா நம்ம வீரா ஹார்ட்வேர் ஹவுஸ்ல ரோபோ வேக்யூம் கிளீனர் விற்கிறாங்க. இந்த ரோபோ வேக்யூம் கிளீனர் சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணா போதும், அதுவே வீடு முழுக்க கூட்டி மாப் போட்டு சுத்தமா வச்சுக்கும். சார்ஜ் கூட அதுக்கு தேவையான போது அதுவே போட்டுக்கும். என்னங்க, சார்ஜ் கூட போட தேவையில்லையா? அப்புறம் என்ன, இப்பவே வீரா ஹார்ட்வேர் ஹவுஸ்க்கு என்ன கூட்டிட்டு போங்க. போலாமே. அங்க இந்த ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் டெமோ வசதியோட வச்சிருக்காங்க. யூஸ் பண்ணி பார்த்து உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்துடலாம். வீரா ஹார்ட்வேர் ஹவுஸில் ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் வாங்கும் அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 5000 ரூபாய் மதிப்புள்ள ஸ்மார்ட் வாட்ச், ஸ்வீட் பாக்ஸ் மற்றும் பட்டாசுகள் இலவசம். ஸ்ரீ அன்னபூர்ணா ஏஜென்சிஸின் வீரா ஹார்ட்வேர் ஹவுஸ், India's first hardware supermarket, number 26, Ranganayagipuram, EB office Ediril, near Renu Hospital, Karur. Cell 6380 102 556 and 9443 335 141.